students, Unit 4, Exercise 4.5, Problem number 10. Find the number of solution of the equation tan inverse of x minus 1 plus tan inverse of x plus tan inverse of x plus 1 is equal to tan inverse of 3x ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண வேண்டியது நம்பர் ஆஃப் சொல்யூஷன். ஃபஸ்ட்டு நம்ம என்னென்ன சொல்யூஷன் நம்ம கண்டுபிடிச்சாதான் அது எத்தனைன்னு நம்மளால் சொல்ல முடியும். ஓகேவா? இதில் நமக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைட் 3 டேர்மும் ரைட் ஹேண்ட் சைட் 1 டேர்ம் தான் இருக்குது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஃபஸ்ட்டு 2 டேர்மையும் லெஃப்ட் ஹேண்ட் சைடையும் தேர்ட் டேர்ம் இந்த சைட் ட்ரான்ஸ்போஸ் பண்ணி ரைட் ஹேண்ட் சைட் எடுத்துகிட்டு போகிறோம். ஓகேவா? ஸோ திஸ் கேன் பி ரீரைட்டர்ஸ். இதை எப்படி ரீரைட் பண்ணுறோம்னா tan இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ் மைனஸ் 1 ப்ளஸ் tan இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டு ரைட் ஹேண்ட் சைடு என்ன இருக்குது, tan இன்வர்ஸ் ஆஃப் 3x இருக்குது. இந்த டேர்ம் ரைட் ஹேண்ட் சைட் போகும்போது மைனஸ் tan இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ் ப்ளஸ் 1ன்னு வரும். ஓகேவா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு இது எந்த ஃபார்மெட்டில் இருக்குது? எல்ஹெச்எஸ் tan இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ் ப்ளஸ் tan இன்வர்ஸ் ஆஃப் y ஃபார்மெட்டில் இருக்குது. இப்படி இருந்தால் அதை நம்ம எப்படி எழுதலாம்? tan இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ் ப்ளஸ் y பை 1 மைனஸ் xyன்னு எழுதலாம். Similarly, look at the right hand side. Right hand side எப்படி இருக்கு? tan inverse of x minus tan inverse of yங்கிற ஃபார்மெட்டில் இருக்கு. Isn't it? So this can be rewrite as tan inverse of x minus y by 1 plus xy அப்படின்னு நம்ம சேஞ்ச் பண்ணி எழுதலாம். ஓகேவா? ஸோ நான் என்ன பண்ண போகிறேன், இதுக்கு இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணி லெஃப்ட் ஹேண்ட் சைடு எப்படி எழுத போகிறோம்? tan inverse of x plus y ன்னு கொடுத்துருக்காங்க. So this is the x, this is the y. Okay, x plus y by 1 minus x into y. Clear? So அதே மாதிரி ரைட் ஹேண்ட் சைடுக்கு இந்த ஃபார்முலா நம்ம அப்ளை பண்ண போகிறோம். ஸோ tan inverse of xங்கிற பிளேஸில் 3x இருக்குது, yங்கிற பிளேஸில் x plus 1 இருக்குது. ஓகேவா? x minus y by 1 plus x into y ன்னு போட்டுக்கலாம். ஓகேவா? இப்போது both the side we have the tan inverse. No, we can cancel that. இது நம்ம கேன்சல் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு இதை ப்ராடக்ட் பண்ணுவோம். ஸோ இங்கே ஃபஸ்ட்டு இந்த ப்ராக்கெட்டில் ரிமூவ் பண்ணோம்னா என்ன வரும்? எக்ஸ் மைனஸ் 1 ப்ளஸ் எக்ஸ் பை 1 மைனஸ் எக்ஸை உள்ளே மல்டிப்ளை பண்ணும். ஸோ மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் எக்ஸ்ன்னு நமக்கு இங்கே கிடைக்கும். ஓகே, இங்கே நியூமரேட்டரில் 3x, வெளியில் இருக்கிற மைனஸை உள்ளே மல்டிப்ளை பண்ணோம்னா மைனஸ் எக்ஸ் மைனஸ் 1 பை 1 ப்ளஸ் 3xை உள்ளே மல்டிப்ளை பண்ணும்போது 3x ஸ்கொயர் ப்ளஸ் 3xன்னு நமக்கு கிடைக்கும். கிளியர்? ஸோ இப்போ ஃபர்தராக இதை சிம்ப்ளிஃபை பண்ணோம்னா வி கெட் இங்கே x plus x நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? 2x minus 1 by டினாமினேட்டரில் 1 plus x minus x square கிடைச்சிருக்கு. ஓகே, நியூமரேட்டரில் இங்கே 3x minus x என்ன கிடைச்சிருக்கு? 2x minus 1 by இதை அரேஞ்ச் பண்ணி எழுதினோம்னா 1 plus 3x plus 3x ஸ்கொயர்னு கிடைச்சிருக்கு. ஓகேவா? இப்போ இங்கேயும் 2x minus 1 இங்கேயும் 2x minus 1 இருக்குது. நம்மளால் கேன்சல் பண்ண முடியும், ஆனால் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம அப்படி நம்ம கேன்சல் பண்ணிட்டோம்னா ஒரு எக்ஸ் கேன்சல் ஆகுறதுனால நமக்கு ஒரு சொல்யூஷன் கம்மியாகிடும். எப்பொழுதுமே இதில் எனி ட்ரிக்னாமெட்ரிக் ஃபங்க்ஷன்ஸோ இல்லை வேரியபிள்ஸோ வரும்போது நம்ம சொல்யூஷன் ஃபைண்ட் அவுட் பண்ணும்போது கேன்சல் பண்ண வேணாம். பண்ணோம்னா நமக்கு நம்பர் ஆஃப் சொல்யூஷன் ரெடியூஸ் ஆகும். சப்போஸ் ஏதாவது நம்பர்ஸ் வெறுமனே 2 2 4 4 அது மாதிரி நம்பர்ஸாக இருந்தால் வி கேன் கேன்சல் இட். ஓகே, ஸோ அதனால் இங்கே நம்ம இப்போ கேன்சல் பண்ண போகிறதுல ஜஸ்ட் we are going to cross multiply பண்ணோம்னா 2x minus 1 into 1 plus 3x plus 3x ஸ்கொயர்னு கிடைக்கும். இது அந்த சைட் போச்சுன்னா 2x minus 1 into 1 plus x minus x ஸ்கொயர்னு கிடைக்கும். ஓகே, now we are going to multiply this. first இந்த term ஃபுல்லாக 2x ஆல் மல்டிப்ளை பண்ணோம்னா 2x இல்லை தேவையில்லை, மல்டிப்ளை பண்ண வேணாம். ஸோ இங்கே இப்படி டிரான்ஸ்போஸ் பண்ணி க்ராஸ் மல்டிப்ளை பண்ணி வச்சுருக்கோமா? இப்போ இந்த ரைட் சைட் டேர்ம் என்ன பண்ணலாம்னா நம்ம லெஃப்ட் சைடு மூவ் பண்ணி கொண்டு வரலாம். கொண்டு வந்தோம்னா நமக்கு எப்படி கிடைக்கும்? 2x minus 1 1 plus 3x plus 3x ஸ்கொயர் மைனஸ் இந்த ஹோல் டேர்ம் இந்த சைடு வரும் மைனஸாக மாறும். 2x minus 1 into 1 plus x minus
எக்ஸ் ஸ்கொயர் விச் இஸ் ஈக்குவல் டு 0ன்னு கிடைக்கும். இப்போ இது ஒரு டேர்ம், இது ஒரு டேர்ம். இந்த ரெண்டு டேர்ம்லேருந்தும் 2x மைனஸ் 1 காமனாக வெளில எடுத்துக்கலாம். ரெண்டு டேர்ம்லேருந்து 2x மைனஸ் 1 காமனாக எடுக்கிறோம். எடுத்தோம்னா ரிமைனிங் நமக்கு என்னென்ன வரும், 1 ப்ளஸ் 3x ப்ளஸ் 3x ஸ்கொயரும் மைனஸ் ஆஃப் 1 ப்ளஸ் எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயரும் உள்ளே இருக்கும். திஸ் இஸ் ஈக்குவல் டு 0. கிளியர்? இப்போது திரும்பியும் 2x மைனஸ் 1, இப்போ மைனஸை உள்ளே கொண்டு போகலாம். ஸோ 1 ப்ளஸ் 3x ப்ளஸ் 3x ஸ்கொயர் மைனஸ் 1 மைனஸ் எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர்னு நமக்கு கிடைக்கும். ஓகே, மைனஸ் உள்ளே கொண்டு போகும்போது எல்லா சைனும் ஆப்போசிட்டாக சேஞ்ச் ஆகுது. கிளியர்? இப்போ நம்ம குரூப்பிங் பண்ணலாம். ஸோ 2x மைனஸ் 1 ஹையர் பவரில் உள்ளது எக்ஸ் ஸ்கொயர். ஸோ 3x ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் இஸ் 4x ஸ்கொயர். நெக்ஸ்ட்டு எக்ஸ் டேர்ம் பார்த்தோம்னா 3x மைனஸ் எக்ஸ்ன்னு வருது. ஸோ ஆன்சர் இஸ் ப்ளஸ் 2x. தென் கான்ஸ்டன்ட் டேர்ம் 1 மைனஸ் 1 கேன்சல் ஆகிடும். ஸோ ரிமைனிங் we are getting 4x ஸ்கொயர் ப்ளஸ் 2x. ஓகே, ஸோ இதிலேருந்து இங்கே போடுறேன். இதிலேருந்து நமக்கு என்னென்ன வந்திருக்கு, 2x மைனஸ் 1. இந்த டேர்ம்லேருந்து காமனாக நம்மளால் என்ன வெளியில் எடுக்க முடியும், 2xை வெளியில் எடுக்க முடியும். ஓகேவா? எக்ஸை எடுத்தோம்னா 2x ஸ்கொயர் ப்ளஸ் 1 அப்படின்னு கிடைக்கும். ஓகேவா? சாரி, 2x ப்ளஸ் 1ன்னு கிடைக்கும். இதுலேருந்து 2xை வெளியில் எடுத்துட்டோம்னா, இதுலேருந்து ஒரு 2x எடுத்துட்டோம்னா 4xலேருந்து 2x பேலன்ஸ் இருக்குது. 2xை தான் வெளியில் எடுத்துருக்கோம். ஸோ 1ன்னு வந்துருக்கு. ஓகேவா? நவ் இது 3யும் எப்படி இருக்குது, ஒரு ஃபேக்டர்ஸ் ஃபார்மில் இருக்கா? இப்படி இருந்ததுன்னா நம்ம எப்படி எடுத்துக்கலாம், தனித்தனியாக கொண்டு வரலாம். தனித்தனியாக கொண்டு வந்து சொல்யூஷன் ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். ஸோ இது எப்படி எழுதலாம், 2x மைனஸ் 1 ஈக்குவல் டு 0, 2x இஸ் ஈக்குவல் டு 0, 2x ப்ளஸ் 1 ஈக்குவல் டு 0ன்னு எழுதலாம். ஓகேவா? ஸோ இதுலேருந்து எக்ஸ் வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணோம்னா 1 இந்த சைட் கொண்டு போவோம், 2 இந்த சைட் கொண்டு போடுவோம். we get x is equal to 1/2. இதிலேருந்து x is equal to 0 கிடைக்கும். இதிலேருந்து x is equal to minus 1/2ன்னு கிடைக்கும். ஓகே, ஸோ these are the 3 solution of this given equation. clear? ஸோ இப்போ என்னென்னா இது நம்ம 3 சொல்யூஷன் ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கோம். ஆனால் கொஸ்டின் என்ன, ஃபைண்ட் தி நம்பர் ஆஃப் சொல்யூஷன்ஸ். ஓகேவா? ஸோ நம்ம கன்க்ளூட் பண்ணும்போது எப்படி கன்க்ளூட் பண்ணும், therefore number of solutions is equal to 3ன்னு சொல்லி கன்க்ளூட் பண்ணிடணும். clear?